Hi friends, welcome to Srinidhi's Kitchen. இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப ஈஸியா செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் காம்போ ரெசிபி பார்க்க போறோம். என்ன அப்படினா மங்களூர் ஸ்டைல் நீர் தோசை, அதே மாதிரி அது தொட்டுக்கிறதுக்கு ஸ்வீட் கோகனட் சட்னி பார்க்க போறோம். ரொம்ப ஈஸியா செய்யக்கூடிய அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. இத ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வரீங்கன்னா லைக் கொடுங்க, Subscribe பண்ணுங்க फ्रेंड्स. நீர் தோசை எப்படி பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து ஒரு கப் வந்து இட்லி அரிசி எடுத்துக்கலாம். அது தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு 5-6 மணி நேரம் வந்து அதை ஊறணும். அதுக்கப்புறம் இதை வந்து கழுவிட்டு மிக்சிக்கு மாற்றிக்கலாம். 1/2 கப் வந்து துருவின தேங்காய் எடுத்துப்போம். 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இதை அரைச்சிக்கணும். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுப்போம். 2 கப் வாட்டரை சேர்த்துக்கலாம். அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மொத்தம் 1 கப் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். 2.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். 1/2 கப் வந்து தேங்காய், தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் போட்டிருக்கோம். மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுருணும். இதை முதல்ல பேனை நல்லா சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு நல்லா மாவை கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு 2 கரண்டி மாவு எடுத்து அந்த தோசை கல்லில் ஊற்றிக்கலாம். சிம்லேயே வச்சு வேக வைக்கணும். ஆனால் மாவு ஊற்றும் போது நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது நல்லா வேக வச்சு எடுக்கணும். இது நல்லா மெலிசாக வரும். இதை மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் வந்து இதை நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. மூடி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நல்லா வெந்தால் ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், கையிலேயே அப்படி எடுத்துடலாம். நீர் தோசை ரெடி ஆயிடுச்சு. ஸ்வீட் கோகனட் சட்னி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பேனை சூடு பண்ணிப்போம். அதில் 1/2 கப்பு வந்து வெல்லம் போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கரைச்சிப்போம். கரைஞ்சா போதும், பாகுபதம்லாம் வேண்டாம். இப்போ அதில் வந்து 1/2 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். தேங்காய், துருவின தேங்காய் 1/2 கப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். அடுப்பை நிறுத்திடலாம். நிறுத்திட்டு நல்லா அதை கலந்து விட்டுற வேண்டியதுதான். ஸ்வீட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. மங்களூர் ஸ்டைல் நீர் தோசாவும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஸ்வீட் கோகனட் சட்னியும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.